இந்த பாரு அப்படிவா ஏய் நடுவு நிக்க சொல்லு சொல்லு. அண்ணா நான் எங்கேயோ செம்மானோ என் சிவ சிவா கர்த்தாவே இடிகேட்டி என் ஆதி சிவன் கர்த்தாவே ஐயவரமேஸ்வரரே நான் இதே என்றிருந்தேன். அண்ணா எங்கேயோ செம்மானோ சிவ சிவா கர்த்தாவே என் ஆதிசிவன் கர்த்தாவே ஐயவரமீஸ்வரரே நான் இடருவென்று நான் இருந்தேன். அண்ணா தப்பாமல் வாடுமதே என் மகளம் முடித்தார் வேந்தார் இடிகேட்டி இந்த வீரப்போர் எல்லை வினைகாரம் சீமையிலே உங்கள் தலையில் மேல்ந்ததன்னா. அண்ணா தப்பாமல் வானமதே அந்த பச்சை மலக்காடு பகையாளி சீமையிலே உங்கள் தலையில் வீழ்ந்ததன்னா. உங்களை கள்ளம் சொல்லித்தானோ என் கனகரத்ன முடிவேந்தா இடிகேட்டி வீரப்போர் எல்லை வினைகாரம் சீமையிலே உங்களை ஒரு காட்புருவன் செய்தானோ. அண்ணா உங்களை கள்ளன் சதித்தானோ அரசங்க அந்த வீரப்பூர் எல்லை வினகாரன் சீமையிலே உங்களையோ காட்புருவன் எய்தானோ. அண்ணா உங்களை வேடம் சாதித்தானோ என்னோடுடன் பிறந்த 2 வயது தாஸ்தியாரே இடிகேட்டி இந்த வளக்காடு பாயாளி சீமையிலே உங்களை ஒரு வில்வேடன் செய்தானோ. அண்ணா உங்களை வேடன் சதித்தானோ அடதம்பிகும் அரசங்க அந்த பச்சை மலக்காடு பகையாளி சீமையிலே உங்களையோ வில்வேடன் எய்தானோ. அண்ணா நீங்கள் அண்ணனும் தம்பியும் இரவுமே கத்தி பிடித்திருந்தால் என் கனகரத்னம் முடிவேந்தார் இடிகேட்டி உங்கள் அண்ணனும் தம்பியும் 2 பேர்களையே உங்களை ஒரு கனத்தவனை வெல்வதில்லை. அண்ணா நீங்க கத்தி பிடித்திருந்த அண்ணன்மார் அண்ணர்களே அந்த பச்சை மலக்காடு பகையாளி சீமையிலே உங்களையோ கனத்தவனை வெல்வதில்லை. நீங்கள் ஈட்டி பிடித்திருந்தால் என்னோடுடன் பிறந்த 2 வயது தாஸ்திகாரே இடிகேட்டி நீங்கள் அண்ணனும் தம்பியும் 2 பேர்களையும் மேலான் உங்களை ஒரு எதிர்த்தவனை வெல்வதில்லை. அண்ணா நீங்க ஈட்டி பிடித்திருந்த அரசங்க அந்த பச்சை மலக்காடு பகையாளி சீமையிலே உங்களையோ எதிர்த்தவரை வெல்வதில்லை. நம்ம கல்லான கோட்டையாலே என் கனகரத்ன முடிவேந்தான் நம்ம கங்கை பொண்ணுவாடு வீமையிலே நான் கரையாது என்றிருந்தேன். அண்ணா கல்லான கோட்டையதே அரசம்பிகும் அரசங்க அந்த வீரப்போர் எல்லை வினகார சீமையிலே நான் கரையாது என்றிருந்தேன். கரைமலை ஒளி மாடியே ஒத்தரடி மணி மார்பா வீரப்போர் எல்லை வினைகாரன் சீமையிலே நான் பக்கம் கண்டிடம்
அண்ணா கரையும் மலை வழியும் அடியே அரமிகும் அரசங்கா அந்த வீரப்பூர் எல்லை வினகாரஞ்சீமையே நான் கரைந்து வீர கண்டேனந்தா நான் நம்ம இருப்பான ரோட்டையோரே அளவளை பிறந்துவில்லை எந்த பாரச்சிலை வீராமா நம்ம நெல்லு நாடு நிகழ்நாடு சீமையிலே நான் இடியாது என்றிருந்தேன் அண்ணா இருமான கோட்டையதே அட கொத்தரணி மணிவாம்பா அந்த வீரப்பூர் எல்லை வினகாரஞ்சீமையிலே நான் இடியாது என்றிருந்தேன் அண்ணா நான் இடியுமாய் ஒளிமாடியே பொல்லாத வடம் போன பாதகரே இடிகேட்டி அந்த வச்ச மழக்காடு பகையாளி சீமையிலே நான் இப்ப இடிந்து விழோ கண்டேன் அண்ணா கரையும் மலை வழியும் அடியே அட கொத்தரணி மணிவாம்பா அந்த பச்சை மரக்காடு பகையாளி சீமையிலே நான் இடிந்து விழ கண்டேன் அண்ணா அண்ணா நான் கூந்தல் விரித்தழுதாள் ஆளாளகன் தம்பி சங்கா இடிகேட்டி அந்த வீரப்போர் வினைகாரன் சீமையிலே நீங்கள் பட்டவாடு காலத்து வாசலிலே எங்கோரம் கேட்டாக்கள் இங்கு வந்த கோலமலை விந்தார்க்கும் அண்ணா நான் கூந்தல் விரித்தழுதா அட கொத்தரணி மணிவாம்பா அந்த பச்சை மரக்காடு பகையிலாச்சி நாட்டில் நான் இங்கு வந்த மலை விண்டாங்க அண்ணா நான் மயிற்றை விரித்தழுதாள் அட தம்பி குமர சங்கா இடிகேட்டி மலக்காடு பகையாளி சீமையிலே நீங்கள் பட்டவாடு காத்து வாசலிலே எங்கோரும் கேட்டாக்கா இங்கு வந்த மலை விந்தார்க்கும் அண்ணா நான் மயிலை விரித்தழுதா பெண் பிறந்த தங்கை பேதைமையில் அண்ணம் பெண் பெருமாதேவியரே ஆட இங்கு வந்த மலை விந்தாக நான் மோதிரக்கைகள் ரெண்டே வனமோன பாலகரே இடிகேட்டி பத்தினியும் பொன்னாலும் பல்வடமங்கையரே நான் என் முகத்தின் மேல் வைத்தழுதேன் அண்ணா மோதிரக்கள் இரண்டு மட அடவனமோட பாலகரே வருவதால் பத்தினியும் நீங்கள் பட்ட படுகளத்து வாசலிலே எங்கோரும் கேட்டாக்கா நான் என் முகத்தின் மேல் வைத்தழுதேன் அண்ணா நான் உங்களுக்கு தந்த சிறப்பும் உண்டே மகிழ மொழிக்காவே இடிகேட்டி நம்மளாளத்தோர் பட்டினம் அழகு ஒன்று போல நாடு சீமையிலே நம்ம சாவடியில் கூட்டம் உண்டு அண்ணா இங்க தந்த சிறப்பும் உண்டு அட மகிழ மொழி தரேந்தா நம்ம ஆலத்தூர் பட்டணம் அழகு பொன்னி வளநாடு சீமையிலே நம்ம சாவடியில் கூட்டம் உண்டு அண்ணா நம்ம இந்திரண்டா சாவடியில் பருவாளால் பத்தினியும் இடிகேட்டி பிறந்ததங்கை கேடை மயிலண்ணன் பெரும்பெருமான் தேவியரே நம்மளுடன் பிறந்த தந்தி மாறுங்க என்பேன்